இந்த காருக்கு ஒரு ரீசார்ஜபிள் பேட்ரி போடலான்னு தோணுச்சு. அதுக்காக ஒரு நோக்கியா ஃபோன் எடுத்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேட்ரி இருந்ததுனால விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நோக்கியா ஃபோன்லேருந்து சார்ஜ் பின்னஸை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பேட்ரிக்கு சேலரி வச்சு, அதுக்கப்புறம் அந்த நோக்கியா பின்னை எடுத்து அதுலேயும் சேலரி வச்சு, அந்த பேட்ரியும் அதையும் ஒன்றாவே சேலரி வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வைக்கிறதுக்கு எடுத்துக்காக அந்த பக்கத்தில் இருக்கிற பிளாஸ்டிக் எல்லாம் உரட வச்சு உடச்சி தள்ளினதுக்கப்புறம் அது பக்காவாக நுழைஞ்சிது. அப்பயும் நுழையில ஸ்ப்ரிங் எல்லாம் வெளில எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக நுழைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக அந்த இதை செட் பண்ணதுக்கப்புறம் கார் ஓட ஆரம்பிச்சிச்சு. சார்ஜ் பின்னையும் செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அந்த காரை ஆன் பண்ணி வச்சா ஓட ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே சார்ஜ் போட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக், ஷேர், கமெண்ட்.